ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடிச்ச மலரை தொட்டு விட்டாயா? எல்லா மலர்களும் எனக்கு பிடிக்கும். ஆனால் என் அன்பு பிள்ளையான உனக்கு எது பிடிக்குதோ அந்த மலருக்கு ஏற்றார் போல உன்னை வாசனை மிகுந்த ஆளாக, நறுமணம் மிகுந்த நல்வாழ்க்கையை வாழக்கூடிய ஆளாக மாற்ற போகிறேன். அதுக்காக தான் உனக்கு பிடிச்ச மலரை தொட சொன்னேன். இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், எல்லா உயிர்களும் மலர்களும் என்னால் தான் படைக்கப்பட்டது. என்னால் படைக்கப்பட்ட அனைத்தும் எனக்கு பிடிக்கும். ஆனால் என் அன்பு பிள்ளையான உனக்கு எது பிடிக்குதோ அதை உன் விருப்பத்துக்கு ஏற்றார் போல உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னை உண்மையாக நேசிக்கக்கூடிய மனிதர்கள் யாரும் ஒருபோதும் உன் மனசு கஷ்டப்படும்படி பேசவும் மாட்டாங்க, உன்னை அவமானப்படுத்தவும் மாட்டாங்க. ஆனால் உன் வளர்ச்சியை படிக்காமல் உன்னை குத்தி காட்டி பேசுபவர்களையும், உன் மனசு கஷ்டப்படும்படி பேசுபவர்களையும் நீ கண்டுகொள்ளவோ காதில் வாங்கிக்கவோ வேண்டாம். உன் வாழ்க்கையில் இப்போது இந்த நிமிஷத்தில் இருந்து எல்லாமே உனக்கு பிடிச்சது போல, நீ எதிர்பார்ப்பது போல நடக்கும்படி நான் செய்கிறேன்றதுக்காக தான் உனக்கு பிடிச்ச மலரை தொட சொன்னேன். இந்த மலர் எப்படி அழகாக மலர்ந்து மனம் வீசுதோ அதே போல உன் வாழ்க்கையும் மனம் வீசும்படி, எல்லாராலும் மதிக்கப்படும்படி உன் வாழ்க்கையை வெளிச்சம் நிறைஞ்ச வாழ்க்கையை இந்த சாயப்பா மாற்ற போகிறேன். நட்புங்கிற பெயரிலும், உறவுங்கிற பெயரிலும், சுற்றங்கிற பெயரிலும் உன்னை தாழ்த்தி மகிழும் யாருக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுக்க மாட்டேனேன்னு செல்லமே. உன் மேலே எந்த அன்பும் இல்லாமல் அக்கறையும் இல்லாமல் சும்மாவே உன்னை குறை சொல்கிறவங்களையெல்லாம் நீயும் ஒரு பொருட்டாகவே மதிக்க வேண்டாம். உன்னை உயர்த்தும் இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ என்ன தேவையோ அதை கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்குறேன். உன் நிழலை கூட யாரும் தீண்ட முடியாத அளவுக்கு நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை அழகுபடுத்துகிறேன். யாராவது உன் வாழ்க்கையை அழிக்கவோ சேதப்படுத்தவோ நினச்சா கொஞ்சம் கவனமாக இருந்து அதிலிருந்து மீண்டு வர தயாராகு. உன் கூட இருக்கக்கூடிய சில மனிதர்களில் கெட்ட எண்ணமும் பொறாமை எண்ணமும் கொண்டவர்கள் வெளியே உன்கிட்ட சிரித்து பேசினாலும் மனசுக்குள்ள நீ எப்போ கஷ்டப்படுவ, நீ எப்போ தோற்று போவன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் உன்னை பற்றின இல்லாத பொல்லாத வதந்திகளை பேசுகிறாங்க. உண்மையவே திருப்பி போட்டு புரட்டி போட்டு எப்போதும் உன்னை குற்றம் குறை சொல்லக்கூடிய அந்த மனிதர்களிடம் நீ தன்னம்பிக்கையோடு தைரியத்தோட அவர்களை கண்டுகொள்ளாமல் கடந்து போக தயாராகு. உன் தன்னம்பிக்கையும் அமைதியையும் சுரண்டி நிம்மதியற்ற வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தோட உன்கிட்ட பொய்யாக பேசி சிரித்து போலியாக நடிக்கும் அந்த மனிதர்களை கவனமாக உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு என் செல்லமே. ஒரு மனிதனுக்கு நேரம் சரியில்லாத போது இப்படிப்பட்ட மனிதர்கள் அவங்க வாழ்க்கையில் வந்து நிற்பாங்க. அப்படிதான் இதுவரைக்கும் உன்னை பிடிக்காத ஆனால் உன்கிட்ட நல்லா பேசுறது போல நடித்த சில மனிதர்கள் உன் கூடவே இருந்து உனக்கு எதிராக குழி தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அந்த குழியையும் மூடி உனக்கு எதிராக குழி பறிப்பவர்களையும் ஒரு வழி பண்ண இந்த சாயப்பா நான் வந்துட்டேன். என் நாமத்தை இடைவிடாது உச்சரிக்கும் உன்னை இனி எந்த தீயவர்களும் நெருங்காத அளவுக்கு உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாக நான் இருக்க போகிறேன். நீ ஆபத்தில் இருக்கும்போது உனக்காக ஓடி வந்து உதவி செஞ்சவங்களும், உன் குறைகளை மறைச்சு உனக்கு நல்லது செஞ்சவங்களும், நீ நல்லா இருக்கணும்னு மனசார ஆசைப்பட்டவங்களையும் நீ ஒருபோதும் மறவாதே. ஏன்னா அவங்களையெல்லாம் உனக்காக நானே உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். விரோதியின் முகம் வெளிப்படையாக இருக்கும், துரோகியின் முகம் அன்புங்கிற முகமுடிய போட்டுக்கிட்டு இருக்கும். அன்புங்கிற பேரில் உன்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு உனக்கு பின்னால் உன்னை பற்றி தப்பாக பேசும் துரோகிகளை ஒருபோதும் நம்பாதே. அவர்களை உன் கூடவும் வச்சுக்காதே. உன் கூட பேசுகிற பழகிற மனிதர்களில் யாராவது ஒருவரின் குணம் சரியில்லைன்னு உனக்கு தெரிய வந்தால் முதல்ல அவங்கள விட்டு விலகி நில்லு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும் என் செல்லமே. தேவையற்றவர்களை ஒதுக்குவதுதான் உன் மரியாதையும் காக்கும் நல்ல விஷயமா இருக்கும். நீ எப்போதும் நிதானமாக கவனமாக இரு. உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செய்ய இந்த சாயப்பா இருக்கும்போது நீ யாரையும் எதையும் நினச்சி கவலைப்பட வேணாம். பசி வைத்த கிள்ளும் போதும், தூக்கம் கண்களை மூடும் போதும், தேவையற்ற விஷயங்களில் மயக்கம் வந்து உன் புத்தியை மறைக்கும் போதும் எந்த முடிவையும் நீ எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே
வாழ்க்கையை தவறான பாதையில் கூட்டிகிட்டு போயிடும். அதனால தான் அளவில்லாத மகிழ்ச்சியோ தாங்க முடியாத துக்கமோ கட்டுக்கடங்காத கோபமோ இருக்கும்போது நீ எந்த வார்த்தையும் பேசவும் வேணாம், யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கவும் வேணாம்னு சொல்கிறேன். இந்த மாதிரி உன்னை மறந்த சூழ்நிலைகளில் எல்லாம் நீ கொடுக்கும் வாக்குறுதிகளே நாளைக்கு உனக்கு பிரச்சனையாக பாரமாக வந்து சேர்ந்துடும். அதனால் மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு பொறுமையாக இரு. உன் மதிப்பை உணராதவர்களும் உன் வளர்ச்சியை பொறாமைப்பட்டு பார்ப்பவர்களும் உன் நேர்மைக்கு ஈடாக நடக்க முடியாதவர்களும் உன் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அது மூலமாக உனக்கு துன்பம் வந்து சேரும் அல்லவா? கெட்டவர்கள் உன் கூட இருக்கும்போது அவர்கள் அளவுக்கு உன்னையும் தாழ்த்த தான் நினைப்பாங்க. அதனால கெட்டவங்களை விலக்கிட்டு நல்லவர்களை எப்போதும் உன் கூட வச்சுக்க முயற்சி செய். இவன் கூட இருக்கிறவங்க கெட்டவங்கன்னு தெரியும் போது அமைதியாக நீ அவர்களை விட்டு விலகி இருப்பது தான் உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது. இந்த சாயப்பா எதை செஞ்சாலும் அது உன் நல்லதுக்காக மட்டுமே செய்வேன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கான நல்லது நடக்கிற வரைக்கும், உன் வாழ்க்கை வெற்றிகரமானதாக மாறும் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. உன்னை யாராவது உதாசீனம் செஞ்சால் கூட அவங்க எவ்வளோ உதாசீனம் செய்கிறாங்க, கொஞ்சம் கூட சோர்வே அடையாமல் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களேன்னு அந்த உற்சாகத்தையும் கூட அமைதியாக ரசிக்க பழகு. அவங்க செய்கிறதுக்கெல்லாம் நீ பதிலடி கொடுக்க நினைக்காதே. நீ எவ்வளவு நல்ல பிள்ளைங்கிறத யாருக்கும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. நீ பாட்டுக்க உன் வேலையவே கண்ணும் கருத்துமா கவனமாக செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உள்ளத்தளவிலும் உடல் அளவிலும் நீ ஓய்வின்றி உழைக்கும் போது உன் உழைப்புக்கேற்ற பலனை இந்த சாயப்பா நிச்சயம் கொடுத்தே தீருவேன். தளராத மனசோட தைரியமாக நீ எழுந்து நிற்கணும். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்கி உனக்கான அனைத்தையும் சரியாக நடத்தி முடிக்க இந்த சாயப்பா நான் இருக்கேன். எல்லா வகையிலும் வெற்றி உன் பின்னால் ஓடி வரும்படியும் நீ நினச்ச காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த சாயப்பா செய்ய போகிறேன். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நான் உன் கூட இருக்கும்போது நீ ஒருபோதும் தோற்று போக நான் விட்டுற மாட்டேன். உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி அழகுபடுத்தி எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உறவுகள் உன்னை விட்டு போகிறாங்கன்னா அது எந்த வகையிலும் உனக்கு ஏமாற்றமாகவோ தோல்வியாகவோ துயரமாகவோ இருக்காது என் செல்லமே. உனக்கு சரிவராத உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராத உறவுகளை மட்டும்தான் நான் உன்கிட்ட இருந்தே பிரித்து வைப்பேன், விலக்கி வைப்பேன். அதனால் யார் உன்னை விட்டு போனாலும் மனவேதனை கொள்ளாமல் வெறுப்பு கொள்ளாமல் அதை ஏற்றுக்கொள்ள பழகு. உன் ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த சாயப்பா நடத்தி கொடுக்குறேன். உன் மனச்சுமையையும் பாரத்தையும் அகற்றி உன் வாழ்க்கையில் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. எல்லா உணர்வுகளையும் மனசுக்குள்ளேயே அடக்கிக்கிட்டு எதையும் யாரிடமும் வெளிப்படுத்த முடியாமல் கோபமாக அதை வெளிப்படுத்தாதே. உனக்கு பிடிக்காத விஷயம் நடக்கும்போது, உனக்கு பிடிக்காததை மற்றவங்க பேசும்போது அமைதியாக பொறுமையாக விலகி நிற்க தயாராகு. வார்த்தைகளை விட மௌனம்தான் உன்னை காப்பாற்றும். முடிஞ்ச அளவுக்கு நீ அமைதியாக மௌனமாக இருந்தாலே உனக்கான அனைத்தையும் இந்த சாயப்பா செஞ்சு கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் உன்னை நெருங்கும் ஆபத்தையும் சரி செஞ்சு உனக்கு முன்னும் பின்னும் பக்கமும் இந்த சாயப்பா நானே துணையாக இருக்க போகிறேன். யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன் நல்ல மனசுக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகள் உன் வாழ்க்கையில் இருந்தா அதுக்காக நீ பயப்பட வேண்டாம். இந்த சாயப்பா நானே நீ செய்த தவறுகள் அனைத்தையும் மன்னிச்சு உனக்கான நல்லதையும் நீ எதிர்பார்க்கிறத விட சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கை பயணத்தின் நிழலாக நான் இருந்து உன் மனக்கவலையை போக்கி உன் வாழ்க்கையில் வசந்தம் உண்டாகும்படி செய்கிறேன். இதுவரை நீ பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்ற போகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் இல்லைங்கிற சொல்லே இல்லாத அளவுக்கு உனக்கான மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்குறேன் என் செல்லமே. இனி ஒவ்வொரு நாளும் நல்ல சிந்தனையோடு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழும்படி இந்த சாயப்பா செய்ய போகிறேன். நல்ல எண்ணங்களை நீ விதையாக போடும்போது
எல்லாமே உன் வாழ்க்கையில் நன்மையாக வந்து சேரும். என் அருளின் மூலமாக உனக்கான முயற்சிகளில் நான் வெற்றியை கொடுக்க போகிறேன். எந்த தடையும் உன்னை தடுத்து நிறுத்தாத அளவுக்கு இனி ஒவ்வொரு நாளும் நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை சிறந்த நாளாக்கி அழகுபடுத்தி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போகிறேன்.